News7 தமிழ் பொறுப்பும் பொது நலமும். நம்மளுடைய முன்னோர்கள் ரொம்பவே இயற்கையான வாழ்க்கை முறையை கடைபிடிச்சாங்க அப்படிங்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா அவங்க எடுத்துக்கக்கூடிய அந்த உணவுப் பொருட்கள் தான். இன்னைக்கு நம்ம அந்த மாதிரியான ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை எடுத்துக்கிறோமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லைங்க. அப்படிப்பட்ட உணவுப் பொருட்களை எப்படி ஆரோக்கியமானதாகவும் எப்படி சுவையானதாகவும் செஞ்சு காமிக்கக்கூடிய நிகழ்ச்சி தான் நம்மளுடைய உணவே அமிர்தம் நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்மளுடைய உணவே அமிர்தம் நிகழ்ச்சியில சிறந்த மூலிகை பொருளான தூதுவளையுடைய மருத்துவ குணங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்றதுக்காக சித்த மருத்துவர் அருண் காத்துக்கிட்டு இருக்காரு. அவரை தொடர்ந்து தூதுவளை ரசம் செஞ்சு காமிக்க போறாங்க ஐஸ்வர்யா ராகவ். வணக்கம். உணவே அமிர்தம் நிகழ்ச்சியில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பொருள் தூதுவளை. தூதுவளை நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கும். ஒரு சிறிய கொடி தான் அது. சின்ன சின்ன முள் இருக்கும். இலையை பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான ஷேப்பில் இருக்கும். சாதாரண இலை மாதிரி இல்லாமல் ஒரு முக்கோணத்தில் வெட்டி விட்டு விட்ட மாதிரியான ஒரு அழகான ஒரு ஷேப்பில் இருக்கும். முள் இருக்கும். சிவப்பு நிறத்தில் பழம் பழுக்கும். நல்ல சிவப்பு கலரில் இருக்கும். ஒரு பவளத்தை பார்த்திங்கன்னா என்ன கலரில் இருக்கோ அந்த கலரில் இருக்கும். பூ பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான ஊதா நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு பூவாக இருக்கும். இந்த தூதுவளை எதற்கு பயன்படுது அப்படின்னு பார்த்திங்கன்னா வாத பித்த கபம் இந்த 3 நாடிகளுமே சரிப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த தூதுவளை கொண்டு. அதாவது ஒரு காயகற்ப மருந்து அப்படின்னு தேரையர் சித்தர் குறிப்பிடுவார். அதாவது உடலை கல் போலாக்கி நோய் வராமல் தடுக்கக்கூடிய பொருட்களை தான் காயகற்ப மருந்துகள் அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு முக்கியமான ஒரு பொருளாக அந்த தூதுவளை சொல்கிறார். இந்த தூதுவளை நம்ம கீரையாக பயன்படுத்திக்கலாம். அதனுடைய இலையை பயன்படுத்தலாம், பூவை பயன்படுத்தலாம், அதனுடைய காயை பயன்படுத்தலாம், அதனுடைய பழத்தை பயன்படுத்தலாம், அதனுடைய வேரை பயன்படுத்தலாம். இப்படி தூதுவளையோடைய ஒவ்வொரு உறுப்புமே நமக்கு மருந்தாக தான் பயன்படும். இப்படி ஒவ்வொரு உறுப்பு மருந்தாக பயன்படுற விஷயத்தை நம்ம சமூலம் அப்படின்னு குறிப்பிடுவோம். அந்த செடியோட எல்லா பாகமும் பயன்படுது இல்லையா, அதை தான் சமூலம்னு சொல்லுவோம். இந்த தூதுவளை சமூலத்தையே நம்ம மருந்தாக பயன்படுத்துகிறோம். உணவுப் பொருளாக அந்த தூதுவளை கீரையை நம்ம உணவுப் பொருளாகவும் பயன்படுத்த முடியும். உணவுப் பொருளாக இதை உணவில் அன்றாட சேர்த்துக்கிட்டு இருக்கும்போது கண் சம்மந்தப்பட்ட நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொருளாக இருக்கும். அதாவது கண் நோய்கள் வராமல் தடுக்கும் அப்படின்னு தேரையர் அவருடைய பாடல்கள் எழுதி வச்சுருப்பார். தூதுவளை நீங்கள் இலையை இல்லை காயை இல்லை அதனுடைய பழத்தை எந்த வகையிலையும் நீங்கள் வற்றலாகவோ ஊறுகாயாகவோ இல்லை குழம்பாகவோ எப்படி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கூட கண் நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் மிக்கது அப்படின்னு சொல்லுவார். கண்ணில் வரக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், கண்ணில் பீழை சாடிக்கிட்டே இருக்குது, கண்ணில் உறுத்தல் இருந்துகிட்டே இருக்குது, கண்ணில் எரிச்சல் இருந்துகிட்டே இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க எல்லாமே தூதுவளையை தொடர்ந்து நீங்கள் உணவில் சேர்த்துட்டிங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து முற்றிலுமாக வெளிவர முடியும். இது பித்தம் சார்ந்த நோய். கண்ணில் வரக்கூடிய நோய்கள் எல்லாமே பித்தம் சார்ந்த நோய். அதை முற்றிலுமாக நீக்குவதில் தூதுவளை முதன்மையானதாக இருக்கும். அதே சமயத்தில் சளி சார்ந்த நோய், அதாவது கபம் சார்ந்த ஒரு நோயை தீர்ப்பதிலையும் இந்த தூதுவளை நம்ம மருந்தாக பயன்படுதுன்னு சொல்லுவோம். அதாவது நெஞ்சில் சேரக்கூடிய கோழையை அகற்றக்கூடிய ஆற்றல், நெஞ்சு சளின்னு சொல்லக்கூடிய அந்த சளியை முழுமையாக நீக்கக்கூடிய ஆற்றல் இந்த தூதுவளை கொண்டு. இப்போ தூதுவளை இலையை நம்ம அப்படியே சாப்பிட்டாலும் சரி, இல்லை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்டிங்கனாலும் சரி, இது நிழல் உலத்தில் உலர்த்தி அதை பவுடர் பண்ணி காலை மாலை ஒவ்வொரு 2 கிராம் அளவு தேனில் குடிச்சு சாப்பிட்டிங்கனாலும் அந்த சளி, நெஞ்சு சளின்னு சொல்லக்கூடிய அந்த சளி முற்றிலுமாக நீங்குவதற்கு இதை எடுத்துக்கலாம். இப்போ இறைப்பு நோய் உள்ளவர்கள், இறைப்புன்னு சொல்லும்போது ஆஸ்துமா நம்ம குறிப்பிடுவோம் இல்லையா, எப்போவுமே இந்த குளிர் நேரங்களில் இல்லை தூசி மிகுந்த இடங்களில் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரியான இறைப்பு நோய் ஆஸ்துமா அவதிப்படுவாங்க. அந்த மூச்சோட சிரமமாக இருக்கக்கூடிய அந்த நிலைமையை உடனே மாற்றுவதற்கு நம்ம டெய்லி உணவாக இந்த தூதுவளை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அதை எந்த ஒரு வகையிலையும் ஒரு குழம்பாகவோ இல்லை அது பொடியாகவோ நான் சொன்ன மாதிரி கஷாயமாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா அந்த இறைப்பு நோயினுடைய தீவிரத்துலேருந்து வெளிவரலாம். இழைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய டிபியிலேருந்து வெளிவருவதற்கும் இந்த தூதுவளை பயன்படுத்திக்கலாம். இப்படி பல்வேறு நன்மைகள் தூதுவளையில் சொல்லிகிட்டே போகலாம். அப்படிப்பட்ட நன்மை வாய்ந்த தூதுவளை வச்சு ஐஸ்வர்யா என்ன செய்ய போகிறாங்கிறத எப்படி பார்க்கலாம். மீதி பலன்களை அவங்க செஞ்சு முடித்த பிறகு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வணக்கம். இன்னைக்கு உணவே அமிர்தம் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிற இன்க்ரீடியன்ட் பற்றி டாக்டர் அருண் ஏற்கனவே சொல்லிட்டாரு. ஆமாங்க, இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது தூதுவளை. தூதுவளைன்னு சொன்ன உடனே உங்களுக்கு துவையல் தான் ஞாபகம் வரும். ஆனால் இன்னைக்கு நாம் தூதுவளையில் ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தூதுவளை ரசம் செய்ய தேவையான பொருட்கள்: தூதுவளை கீரை, காய்ந்த மிளகாய், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடுகு, உப்பு, எண்ணெய். வறுத்து அரைக்க தேவையான பொருட்கள்: மிளகு, சீரகம், பச்சை மிளகாய், பூண்டு, தனியா, துவரம் பருப்பு. ரசத்துக்கு யூஸ்வலாக நாம் ரசப்பொடி போடுவோம். இந்த ரசத்துக்கு ரசப்பொடி போட போகிறதில்ல. ஏற்கனவே சில ஐட்டம் எல்லாம் நான் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இதுதான் இந்த ரசத்துக்கு பேஸ். இதில் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னா துவரம் பருப்பு, தனியா, ஒரே ஒரு பச்சை மிளகா,
பூண்டு, மிளகு, சீரகம் இது எல்லாத்தையுமே எண்ணெயில் வந்து பொன்னிறமாக வறுத்துட்டு அதை அரைச்சி பேஸ்ட் மாதிரி வச்சுருக்கேன். வானலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்து தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் கடுகு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், ரெண்டு கறிவேப்பிலை. இப்போ இதில் கொஞ்சமாக தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரே ஒரு தக்காளியை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். தூதுவளை கீரையை நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நறுக்கும் போது பார்த்து நறுக்கிக்கோங்க, ஏன்னா இது ஃபுல்லாக முள்ளு முள்ளாக இருக்கும். இந்த தக்காளி வதங்கும் போது இதோடையே இந்த கீரையும் ஆட் பண்ணிடலாம். இந்த ரசத்தை கீரையை வதக்கி தான் பண்ணணும்னு இல்லை, தூதுவளை கீரையை நீங்கள் தனியாக வேக வச்சு அரைச்சி விட்டும் பண்ணலாம். பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கீரை வேகிற வரைக்கும் கொதிக்க விடணும். தண்ணி கொஞ்சம் சுண்டின அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு, இன்னும் நமக்கு ரசம் வந்து எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ, ரொம்ப தண்ணியாக வேணும் அப்படின்னா ரொம்ப தண்ணியாக நீங்கள் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் திக்காக வேணும்னா அதுக்கு தகுந்தாப்பில் நம்ம வாட்டரை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு புளிப்புக்கு புளி நாம் ஆட் பண்ணவே இல்லை, தக்காளி தான் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் கன்சிஸ்டன்சி நமக்கு எந்த அளவுக்கு வேணுங்கிறதையும் பார்த்துக்கோங்க. நிறைய தண்ணி விடும்போது அந்த புளிப்பு தன்மை வந்து குறைஞ்சிரும். அதனால் தண்ணி ஆட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. தூதுவளை கீரை நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் வதக்கிட்டு பச்சை வாடை போன அப்புறமா நமக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கு தகுந்தாப்பில் தண்ணி, அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு பொங்கி வரும்போது கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி, கொஞ்சமாக உப்பு. ரசம் பொங்கி வந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி தழையை ஆட் பண்ணிவிட்டு அடுப்பு அணைச்சிடலாம். இந்த தூதுவளை ரசத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்னாதான் இது தூதுவளை ரசம் அப்படின்னே தெரியும். மற்றபடி கொத்தமல்லி அதிகமாக நறுக்கி போட்டு ஒரு ரசத்தை பண்ணால் எப்படி இருக்குமோ, பூண்டு ரசம், அந்த டேஸ்ட்டில் தான் இந்த ரசம் இருக்கும். தூதுவளையை ஃபுட்டில் எப்படி ஆட் பண்ணிக்கிறது அப்படின்னு தெரியாமல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த ரசத்தை செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான ரசம் தான். 15 to 20 மினிட்ஸில் இந்த ரசத்தை செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த தூதுவளை ரசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். தூதுவளை ரசம். பொதுவாக தூதுவளை இலைக்கு உணவினுடைய சுவையை அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. உண்டிக்கு சுவை தரும் அப்படின்னு தேரையர் சித்தர் குறிப்பிட்டிருப்பார். இந்த இலையை பயன்படுத்திங்கன்னா சாதாரணமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருள் கூட மிகுந்த சுவை மிகுந்த ஒரு உணவாக மாறும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுவார்.
ரசம் இயல்பாகவே சுவை மிகுந்த ஒரு ஒரு உணவு பதார்த்தம். அதில் நம்ம தூதுவளை ரசமாக செய்யும்போது இன்னும் அதனுடைய சுவையே ரொம்ப அலாதியாக இருக்கும். அதை பயன்படுத்தும் போது இரைப்பு இளைப்பு சார்ந்த நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு தடுப்பு மருந்தாக இருக்கும். இரைப்பு இளைப்பு நோயினால் அவதிப்படுறவங்க தொடர்ந்து ஒரு உணவுப் பொருளாகவும் இந்த தூதுவளை ரசத்தை வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் சரி, இல்லை அப்படியே நீங்கள் குடிக்கிற பழக்கம் இருந்ததுன்னா ரசத்தை நீங்கள் அப்படியே கூட குடிக்கலாம். அந்த மாதிரி பயன்படுத்தும் போது சளி சார்ந்த நோய்கள் வந்து வெளிவர முடியும். காது சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு இது ஒரு முக்கியமான மருந்தாக இருக்கும். இப்போ சிலருக்கு வந்து சளி அதிகமாகும் போது காதை அடைச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். காது மந்தமாகவே இருக்கும். சிலருக்கு ஒரு காது எப்போவுமே எனக்கு கேட்கவே இல்லை சார், எதுனாலும் இந்த பக்கம் வந்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த தூதுவளையை வந்து நம்ம ஏதாவது ஒரு வடிவத்தில் எடுத்துக்கலாம். இப்போ தூதுவளை ரசமாக எடுத்துக்கலாம், தூதுவளை பொடியாக எடுத்துக்கலாம், இல்லை தூதுவளையை வந்து கஷாயமாக வச்சு குடிக்கலாம். இந்த மாதிரியாக ஒரு மருந்து பொருளாகவோ இல்லை இந்த மாதிரி உணவுப் பொருளாகவோ எடுத்துக்கும் போது இந்த காது சம்மந்தப்பட்ட பிணிகளும் வராமல் வந்து தடுக்கலாம். ஆண்களுக்கு வரக்கூடிய உயிரணுக்கள் குறைவு, அதையும் நீக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் இந்த தூதுவளை கொண்டு அதையும் சரிப்படுத்தக்கூடிய ஆற்றலும் இருக்கிறதுனால தாராளமாக எல்லா வயதினரும் இந்த தூதுவளையை எல்லா காலங்களிலும் எடுத்துக்க முடியும். இந்த மாதிரியான பனிக்காலங்கள்லையும் இல்லை எப்போவுமே சளி சார்ந்த நோய்களை அவதிப்பட்டவங்களுக்கு ஒரு அருமருந்தாக இந்த தூதுவளை இருக்கும். எந்த ஒரு வடிவத்திலையும் தூதுவளை எடுக்கும்போது இந்த சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனை முற்றிலுமாக குணமாகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு மருந்தாக இருக்கும். வேறொரு நிகழ்ச்சியில் வேறொரு உணவுப் பொருளோடு அவங்களை வந்து சந்திக்கிறேன். வணக்கம்.